ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவராத்திரி 5th டே. நம்ம அன்விகா டைனி கிச்சன் மினி கொலு பார்க்க வந்திருக்கோம். இன்றைக்கி கலர் க்ரீன் கலர். இன்றைக்கி என்ன பிரசாதம்னா தயிர் சாதம், வேர்க்கடலை சுண்டல். இப்போ அன்விகா சாமிக்கு பிரசாதம் படைச்சி பூஜை பண்ண போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு தயிர் சாதம் வைங்க சாமிக்கு. இது என்னதுமா? தயிர் சாதம். சொல்லு. சாமிக்கு வை தயிர் சாதம். உள்ள என்னெல்லாம் போட்டிருக்குமா? சாப்பிடு. இதுக்கு முன்னாமே சுண்டல் சாப்பிட்டாச்சா?